கவர்மெண்ட் வேக்சின்ஸ் இல்லாமல் ப்ரைவேட் வேக்சின்ஸ் போடுறதுனால வர யூசஸ்லாம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் பீடியாட்ரிஷியன் டாக்டர் முத்துவீரன் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் கவர்மெண்ட் வேக்சின்ஸ் இல்லாமல் ப்ரைவேட்டில் போடுறதுனால வர பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயே 75% to 80% ஆஃப் வேக்சின்ஸ் கவர் பண்ணிடுறாங்க. அது இல்லாமல் அடிஷ்னல் வேக்சின்ஸ் ப்ரைவேட்டில் அவைலபிள் இருக்குது. அது என்னலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின். அது 6 மாதத்துலையும் 7 மாதத்துலையும் 2 டோஸாக கொடுப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் டில் 5 years ஆஃப் ஏஜ் வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு டோஸ் கொடுப்பாங்க. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு பறவை காய்ச்சல், பன்றி காய்ச்சல் இந்த மாதிரி ஃப்ளூ வைரஸ்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக கொடுக்குற வேக்சின். தேங்க்யூ.